ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரகார் குசைன். இன்றைக்கி வந்து மிளகு கொழுக்கட்டை இல்லாட்டினா வந்து தாளிச்ச கொழுக்கட்டை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கொழுக்கட்டை வந்து பெரியவங்களுக்கோ சின்னவங்களுக்கோ சளி பிடிச்சிருந்தாலோ அல்லது ரொம்ப வந்து இருமல் இருந்தாலோ எங்கள் வீடுங்களில் இந்த கொழுக்கட்டையும் இது கூட வந்து இந்த தண்ணியும் சேர்த்து கொடுப்பாங்க. இந்த கொழுக்கட்டை இப்போ எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மிளகு கொழுக்கட்டை செய்கிறதுக்கு பச்சரிசி மாவு 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாவை கொழுக்கட்டைகளாக செஞ்சு எடுத்து வச்சிருக்கேன் நான் தனியாக. தண்ணி கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வேக விட்டுருங்க. கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா இதை வந்து தண்ணி தனியாகவும் கொழுக்கட்டைகளை தனியாகவும் பிரித்து எடுத்து வச்சிருக்கேன். அடுத்ததாக கொழுக்கட்டையை தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் வந்து நெய் எடுத்திருக்கேன். இந்த கொழுக்கட்டையை தாளிக்கிறதுக்கு நெய் இல்லாட்டினா டால்டா எடுத்துக்கோங்க. எண்ணெயில் வந்து தாளிக்கக்கூடாது. அது கூட கைப்பிடி அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. இதை நல்லா தாளித்து விட்டுட்டு தனியாக எடுத்து வச்சுருக்க கொழுக்கட்டை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. அடுத்ததாக 2 ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து கொஞ்ச நேரம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மிளகுத்தூள் எல்லா கொழுக்கட்டையிலையும் சேர்ந்து வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. இதில் வந்து சீரகம் மிளகு சேர்றனால வந்து நமக்கு தொண்டைக்கு இதமாக இருக்கும். தொண்டை கரக்கரப்பு உள்ளவங்க கூட வந்து இதை வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆன மாதிரி இருக்கும். இதோ சூப்பரான மிளகு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இந்த தண்ணி கூட சேர்த்து வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இருமல் வந்து கம்மியாயிடும். ஸோ இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.